இன்னைக்கு நம்ம சேனல்ல வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி இம்யூனிட்டி பூஸ்டிங் கஷாயம் பண்ணலாம் தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள. கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாங்க. நான் இன்னைக்கு 2 பேருக்கு தான் பண்ண போறேன். நீங்க எத்தனை பேருக்கு பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை, 3 கற்பூரவள்ளி இலை, கொஞ்சமா பச்சை துளசி, கொஞ்சமா வேப்பங்கொழுந்து, 10 மிளகு, 3 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, 1 ஸ்பூன் கருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 1/2 லெமன் எடுத்துருக்குறேங்க. இஞ்சி கொஞ்சம் இடிச்சு வச்சுக்கோங்க. லெமனை சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி வச்சிடலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இங்க பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல நம்ம எடுத்து வச்ச பொருளை ஒன்னா சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வெத்தலையோட காம்பையும் நுனியையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு வெத்தலைய அப்படி பிச்சு போட்டுருங்க. அப்புறமா கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கலாம். துளசி, வேப்பங்கொழுந்து, தட்டி வச்ச இஞ்சி, லெமன் துண்டு துண்டா கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகு, கிராம்பு, 2 துண்டு பட்டை, கருஞ்சீரகம், மஞ்சள் தூள். இதுல சேர்த்திருக்கிற எல்லா பொருளுக்குமே அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இதுல ஏதாவது 1-2 பொருள் உங்களுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நீங்க கஷாயம் செய்யுங்க. இப்ப நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊத்தணும்ல, நீங்க லோ ஃப்ளேம்ல வச்சு இது 1 டம்ளரா வத்துற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாதுங்க. இந்த கஷாயத்துல சேர்த்த பொருளோட பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்டா நம்ம சேர்த்தது வெற்றிலை. வெற்றிலை வந்து சிறந்த கிருமி நாசினியா செயல்படும். இது த்ரோட் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணிருங்க. சுவாச கோளாறையும் சரிப்படுத்திடும். அதுக்கப்புறமா கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏற்படுற மார்பு சளி, காய்ச்சலுக்கு ரொம்பவே நல்ல மருந்து. அதுக்கப்புறமா கருஞ்சீரகம். இட்ஸ் லோடட் வித் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். கருஞ்சீரகம் நேசல் கன்ஜெஷனை கிளியர் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா லெமன். லெமன்ல நிறைய விட்டமின் சி இருக்குது. இப்ப விட்டமின் சி ஃப்ரூட்ஸ் தான் நிறைய எடுத்துக்க சொல்றாங்க. கிராம்பு பாத்தீங்கன்னா பாக்டீரியாவுக்கு எதிராக செயல்படும். இப்ப நீங்க வெளியில போற மாதிரி இருந்தா வாயில ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க, அது ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த கஷாயமே பாத்தீங்கன்னா எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கொரோனாவால அஃபெக்ட் ஆகி அவங்க எடுத்துக்கிட்ட மருந்து தான். அதை எனக்கு ஷேர் பண்ணாங்க. நான் அப்படியே இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இங்க பாருங்க, கஷாயம் பாதியா குறைஞ்சிருச்சுங்க. இப்ப இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கஷாயம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஆற வச்சு குடிக்கக்கூடாது, வார்மாக இருக்கிறப்பவே குடிச்சிடணும். பெரியவங்க ஒரு 50 ml குடிச்சிக்கலாம். குழந்தைங்களா இருந்தால் 5 ml போதுமானதாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் தேன் கலந்து கூட கொடுத்துக்கலாங்க. இந்த கஷாயத்தை வீக்லி thrice யூஸ் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.